ஸோ இதான் நம்ம இன்னைக்கு கான்செப்ட். டைரி ரைட்டிங் எத்தனை பேருக்கு பிடிக்கும்? மோரோவர் டைரி ரைட்டிங் வந்து தி பெஸ்ட் ஸ்கில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப வள அப்படிலாம் இல்லாமல் சிம்பிளாக 5 பாயிண்ட்ஸில் முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் பார்க்க ரெடியா? சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டைரி ரைட்டிங் வந்து நம்மளோட ஸ்கில்ஸ் அண்ட் நாலேஜ் வந்து டெவலப் பண்ணும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் அண்ட் ரைட்டிங் ஸ்கில். ஓகேங்களா? ஸோ அதை வந்து எழுத பழகிறது நிறைய பேர் வந்து டைரியில் எழுதி பழகியிருப்பாங்க சொல்லுங்க. ஏன்னா என்ன எடுத்துக்கலாம், நான்லாம் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது டைரி ரைட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ நான் அதுலேருந்து தான் நிறையா எழுத கற்றுக்கிட்டேன். ஸோ எப்படிலாம் எழுதணும், ஸோ எப்படி தான் பேட்டர்ன் இருக்குமா அப்படின்ற மாதிரிலாம் சில விஷயம் நான் அதில் தான் கற்றுக்கிட்டேன். ஸோ டைரி ரைட்டிங் வந்து நம்ம நாலேஜ் அண்ட் ஸ்கில்ஸ் வந்து இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ செகண்ட் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டைரி ரைட்டிங் வந்து நம்மளோட மெமரி பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. ஓகேங்களா? டே பை டே நம்ம வந்து எல்லா விஷயத்தையுமே பர்சனல் டைரியில் வந்து நம்ம வந்து ஹிண்ட்ஸ் எடுத்துகிட்டே இருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் ரெகுலராக நம்ம வந்து அதை வந்து ரொட்டீனாக நம்ம வந்து பேஜ் பார்த்துட்டு போகிறதுனால நம்ம வந்து சில விஷயங்கள்லாம் மறக்காது. நம்ம மோஸ்ட் ஆஃப் நம்ம அதை எழுதியிருக்க விஷயம் வந்து நமக்கு எப்பயுமே மெமரியிலே இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அது இன்னும் சில விஷயங்களையும் நான் வச்சுக்கிறது வந்து மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணுது. ஸோ டைரி ரைட்டிங் ஒரு மெமரி பவர் ஸ்கில்ல வந்து இம்ப்ரூவ் பண்ணுது. ஸோ யாரெல்லாம் வந்து மெமரி பவர் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் வந்து கண்டிப்பாக டைரி ரைட்டிங் ட்ரை பண்ணுங்க. இட்ஸ் பெஸ்ட் சேஃப்டி. தேர்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மோரோவர் நம்ம பர்சனல் டைரிஸில் என்ன எழுதுவோம், நம்மளோட பர்சனல் கதைகள், காவியங்கள், ஸோ அதை தானே எழுதுவோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம வந்து டைரிஸ் இல்லாமல் வேறு எங்கெல்லாம் நம்ம வந்து இப்போ நவடேஸில் வந்து நம்ம வந்து சேவ் பண்ணி வைப்போம். யோசிச்சு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் கேஜெட்ஸ், நம்ம மொபைல் ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ், ஸோ த்ரூ த இன்டர்நெட் கிளவுட்ஸ், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம சேவ் பண்ணி வைக்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம சேவ் பண்ணி வைக்கும்போது ஸோ அது வந்து ஒரு ஹேக்கபிள். நம்ம சேவ் பண்ணுற ஒரு பர்சனல் விஷயம் வந்து நம்மளோட பர்மிஷன் இல்லாமல் இன்னொருத்தரை வந்து டேக் ஓவர் பண்ண முடியும். அப்படி இருக்கப்போ நம்மளோட பர்சனலுக்கு என்ன வேல்யூ, நம்ம பர்சனல் அப்படின்றது வந்து என்ன யாருக்கும் தெரியாமல் இருக்கிறது நமக்கு மட்டும் பர்சனல். ஸோ அதனால தான் பர்சனல். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னொருத்தவங்க பார்க்க முடியும் அப்படின்னா இதில் என்ன பர்சனல்ஸ் இருக்குது, அதில் என்ன நம்ம செக்யூரிட்டி வைக்கணும். ஸோ அது இல்லாமல் நம்ம டைரி ரைட்டிங் நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்ற பட்சத்தில் அது வந்து ரொம்பவே செக்யூர்டாக இருக்கும். நம்ம மட்டும் பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால என்ன ஒரு பேட் திங்கும் இல்லை. அண்ட் இந்த டைமில் நான் ஒரு சீக்ரெட் சொல்லணும். என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து டைரி ரைட்டிங்கில் வந்து சில ரொம்ப பர்சனல்ஸான விஷயம் அப்படிலாம் எழுதியிருப்பாங்க இல்லையா? நம்ம ஒரு சில இங்கே இருக்க கல்ச்சர்ஸ் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பர்சனல் டைரி எழுதுனா கூட அதை வந்து சில பேரை வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அவங்க கிட்டேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். என்ன தெரியுமா? உங்கள் டைரி ரகசியமாக வச்சுக்கோங்க. இதுதான் என்னோட டிப்ஸ். ஓகேயா? ஃபோர்த் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டைரி ரைட்டிங் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஒரு பெஸ்ட் டூல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோரோவர் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எதுக்கு வந்து டைரிஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க, ஷார்ட் டைம் கோல், லாங் டைம் கோல். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து அதில் ஹிண்ட்ஸ் எடுத்து வைக்கிறதுக்கோ இல்லை மார்க் பண்ணுறதுக்கோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஒர்க் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லாருமே மோட்டிவேஷனாக இருக்கும்போது எல்லாருமே வந்து அதே ஸ்பீடில் எனர்ஜியில் போவாங்கன்னு சொல்ல முடியாது. சில டைம் டவுன் ஆகிடுவோம். ஸோ டவுனாக இருக்கும்போது நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம என்னைக்காவது வந்து நம்ம இந்த மாதிரி எழுதி வச்சிருக்க கோல்ஸை வந்து நம்ம பார்க்கும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும், ஒரு இன்ஸ்பிரேஷன் கிடைக்கும். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் நம்ம வந்து டிஜிட்டலாக இதுலையா வந்து நம்ம சேவ் பண்ணி வச்சோம். இப்போது எக்ஸாம்பிள் மொபைல் ஃபோனில் வந்து நம்ம வந்து கூகுள் கீப்பில் வந்து ஒரு மெமரி போட்டு வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி டவுன் ஆகிற டைமில் அதை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா சடனாக அதை பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நோட்டிஃபிகேஷன் வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், அது என்னன்னு பார்க்க செக் பண்ணுவோம். அப்படியே வாட்ஸ்அப் போவோம், யூடியூப் போவோம், பிளா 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 அப்படியே போயிட்டே இருப்போம். ஸோ அப்போ நம்மளோட மைண்ட் என்ன ஆகுது, டைவெர்ட் ஆகுது. ஸோ இதெல்லாம் இதில் என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, நம்ம எதுக்கு போனோமோ அதுவே நம்ம மறந்துடுறோம். ஸோ அதனால டைரி ரைட்டிங் இஸ் அ பெஸ்ட் டூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அண்ட் லாஸ்ட் அண்ட் ஃபிஃப்த் பாயிண்ட் ஃபைனலி பார்த்தீங்கன்னா, டைரி ரைட்டிங் வந்து ஒரு நாலேஜ் டெவலப் பண்ணுது, ஸ்கில் டெவலப் பண்ணுது, ஒரு பர்சனல் செக்யூர்டாக இருக்குது, கோல்ஸுக்கெலாம் யூஸ் ஆகுது. இதெல்லாம் தாண்டி டைரி ரைட்டிங் வந்து ஒரு ஸ்வீட் மெமரி கேரியர் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம கஷ்டமான விஷயம் மோரோவர் டைரி எழுதுறவங்கலாம் கேட்டு பார்த்தீங்கன்னா, அவங்களோட டைரியில் வந்து அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமான விஷயங்கள் இருக்கும், இல்லை ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் இருக்கும், ரொம்ப எதிர்பார்க்குற விஷயங்கள். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் எழுதியிருப்பாங்க. ஸோ அது வந்து நம்ம இன்னைக்கு எழுதுறோம் அப்படின்னா ஃபியூ டேஸோ இல்லை ஃபியூ இயர்ஸோ நம்ம கழிச்சு நம்ம பார்க்கும்போது இன்னும் ஒரு கஷ்டமான விஷயத்தை எழுதினா கூட அது ஸ்வீட் மெமரியாக இருக்கும். ஸோ மோரோவர் இதெல்லாம் தாண்டி டைரி ரைட்டிங் வந்து ஒரு ஸ்வீட் மெமரியாக இருக்கும். நம்ம வருங்காலத்தில் இருக்கும்போது நம்மளோட கடந்த காலத்தை பற்றி நம்ம படிக்கும்போது அது நம்ம எழுதி நம்ம படிக்கும்போது அது ஒரு வேற லெவல் ஃபீலிங் இல்லையா? ஸோ நான் அதை ட்ரை பண்ணியிருக்கேன். அது செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதனால என்ன ஒரு சைட் எஃபெக்ட் கிடையாது, எல்லாமே பெனிஃபிட்ஸ் தான் இல்லையா? ஸோ அதனால நம்மளோட ஹேண்ட் ரைட்டிங் அண்ட் ஸ்கில்ஸ் எல்லாமே டெவலப் ஆகுது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது ஒரு லைஃப் இம்ப்ரூவ்மெண்ட் வீடியோ. ஸோ இந்த மாதிரி கான்செப்ட்ல நிறைய வீடியோஸ் பார்க்கணும், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். until then bye, take care.